நண்பர்கள், உறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். இது என்ன பார்த்தீங்கன்னா, சத்தான வேப்பம்பூ துவையல். இது நம்ம ரெகுலராகவே மாதத்துக்கு ஒரு முறை எல்லாருக்குமே வீட்டில் இருக்கிற குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுத்தோம்னா, ஒரு நல்ல உடல் ஆரோக்கியம் இருக்கும். வயிற்றில இருக்கிற பூச்சிலாம் கூட சாகும். அதில் வர ரொம்ப நாளைக்கு அப்புறம் சில பேருக்கு வந்து பசி எடுக்கலன்னு சொல்லுவாங்க. அதையும் இதையும் கொடுத்தோம்னா, அந்த பசியெல்லாம் எடுத்து நல்லா சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இது எப்படி பண்ணுறதுன்னா, முதல்ல வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், தனியா இதெல்லாம் போட்டு கொஞ்சம் சிம்மிலே தீயக்கூடாது. சிம்மிலே வறுத்து எடுத்துக்கணும். அதே எண்ணெயில் இஞ்சி, கொஞ்சம் பெருங்காயம் கொஞ்சம் போட்டு வறுத்து எடுத்துக்கணும். அப்புறம் வந்து அந்த சுத்தம் பண்ண நல்லா காஞ்ச வேப்பம்பூவை போட்டு எடுத்துக்கணும். அப்புறம் கறிவேப்பிலை ஒரு 2 புடி நல்லா பச்சை கறிவேப்பிலை போட்டு எடுத்துக்கணும். அப்புறம் நல்லா ஆற விட்டுட்டு, நம்ம புளி, உப்பு இதோட சேர்த்து நல்லா அரைச்சிட்டு, அதுக்கப்புறம் நல்லெண்ணெயில் இந்த சீரகம், கொஞ்சம் உளுந்து, கடுகு போட்டு தாளித்து நம்ம வந்து 1 மாதத்துக்கு இதை வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும். சுகருக்கு ரொம்ப நல்லதுங்க இது. நீங்கள் கூட வந்து நம்ம இப்போ சாப்பிடல, அது எல்லாத்துக்கும் கண்டன மாத்திரை வாங்கி சாப்பிட்றத விட, இந்த மாதிரி துவையல் பண்ணி சாப்பிடுங்க. நல்ல ஆரோக்கியம். கொஞ்சம் வேணால் நம்ம கொஞ்சம் அந்த வெல்லம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நம்ம அரைக்கிறப்போ அதுக்கப்புறமோட வெல்லம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா, கொஞ்சம் அந்த கசப்பு தன்மை ரொம்ப சில பேருக்கு கசப்பு பிடிக்காது இல்லையா? அதெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு சின்ன கட்டி, ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்லது. இதே மாதிரி குழந்தைங்களுக்கு சில துவையலும் செஞ்சு கொடுங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். மாத்திரை இதெல்லாம் கொடுக்குறத விட இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. ஏன்னா இதான் வந்து இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு எல்லாம் தெரியாது. வீட்டில் எப்படியும் பெரியவங்க யாராச்சும் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட கேட்டு இந்த மாதிரி இதுவை செஞ்சு கொடுங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் இந்த காலத்தில். வாழ்க வளமுடன். தேங்க்யூ.